பிரைஸ் லார்ட் பாஸ்டர். பிரைஸ் லார்ட் பிரதர். பாத்தீங்களா இடம்லாம் பாத்தீங்களா எப்படி இருக்கு? பார்த்தேன். ஜன்னல்லாம் உடஞ்சு கிடக்குது, என்னாச்சு? ஆமா பாஸ்டர், எல்லாம் பைசாவை எடுக்கிறதுக்காக, உண்டியல் பைசா எடுக்கிறதுக்காக சில்லறை நிறைய உள்ள வருவாங்க. உண்டியெல்லாம் உடச்சு போட்டுருவாங்க. சர்ச்சு ஜன்னல்லாம் உடஞ்சு கிடக்கு பாருங்க. இதுல உட்காந்து அவங்க தண்ணியும் அடிப்பாங்க, ட்ரிங்க்ஸ் அதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஐயோ, அப்படிதான் இருக்குது சூழ்நிலை. உங்களுக்கு எப்படி இடம்லாம் எப்படி உங்களுக்கு? ஓகே, சாப்பிட்றதுக்கலாம் அது இங்கிருந்து எப்படி ஒரு 2 கிலோமீட்டர் போகணும் பாஸ்டர். ஓ, உங்களுக்கு மற்றபடி எல்லாம் ஃபோன் பேசுறது அதுவும் 2 கிலோமீட்டர் தாண்டி தான் போகணும். தாண்டி தான் போகணுமோ? ஆமா. சரி சரி பிரதர். சரி, ஓகே பாஸ்டர், ஓகே ஓகே. ஆண்டவரே சப்பா சப்பா சப்பா, ஆண்டவரே ஆண்டவரே சப்பா, ஆண்டவரே